ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் சேனல் கிரேசி கிராஃப்ட். இந்த வீடியோவில் நாம் பார்த்துட்ருக்க திருக்கோவில் புதுக்கோட்டை பேரையூரில் இருக்க பிரகதாம்பாள் சமேத நாகநாத சுவாமி திருக்கோவில். இந்த திருத்தலம் எங்கே இருக்குது அப்படின்னா, புதுக்கோட்டை பொன் அமராவதி சாலையில் புதுக்கோட்டையிலேருந்து சுமார் 12 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் பேரையூரில் இருக்குது. நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கோம், இந்த கோவில் ஒரு ராகு கேது தோஷ நிவர்த்தி தலம். இது அது மட்டும் இல்லாமல் குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை வரம் தர தலமும் கூட. இந்த கோவிலில் நாகம் வழிபட்ட நாதர் என்பதால் மூலவர் நாகநாதர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறார். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. புதுக்கோட்டை அப்படின்னாலே எல்லாமே கோயிலே பாருங்கள் கோட்டையாக இருக்க மாதிரியே இருக்குது. சூப்பர். அந்த ஒவ்வொரு அந்த இது செலவடிச்சிருக்காங்க பாருங்கள், எவ்வளோ நுணுக்கமாக அது பண்ணணும். அதுவுமே அழகு. ஸோ அத்தனை நாகங்கள் அந்த இதில் இருக்குது பாருங்கள், கோவிலை சுற்றி பாருங்கள். இதெல்லாமே எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த கோவிலில் நூற்றுக்கணக்கான நாகர் சிலைகள்லாம் காணப்படுகின்றன. முக்கியமாக இது நாகதோஷம், கால சர்ப்பதோஷம், திருமண தடை, குழந்தை இல்லாதவர்கள்லாம் இங்கே வந்து நாக பிரதிஷ்டை செய்து வழிபட்டுட்டு போகிறாங்க. நாகர் வழிபட்ட திருத்தலம் அப்படிங்கிறதால இங்கே நாகதோஷங்கள் நீங்கள் சிறப்பு வழிபாடுகள்லாம் செய்கிறாங்க. பார்த்திங்கன்னா பங்குனி மாதத்தில் மீன லக்னத்தப்போ இந்த கோயில் குளத்தில் இருக்க தண்ணி எல்லாமே வற்றி போயிடும். அப்போ அந்த குளத்துலேருந்து வாத்திய முழக்கம் போன்ற ஒரு சத்தம் கேட்குமா. அந்த சத்தம் வந்து ஆதிசேஷன் சிவனை வழிபடுறதா கூறப்படுகிறது. இந்த தல அம்மன் பிரகதாம்பாள், அதாவது பெரிய நாயகி என்று அழைக்கப்படுகிறார். இந்த நாகநாத சுவாமி திருக்கோவில் பழைய கோவிலாக இருந்தாலும் பாருங்கள் எவ்வளோ அழகாக அந்த வரலாற்று சுவடுகள்லாம் அழகாக இருக்குது. ஸோ இதை புதுப்பிச்சா இன்னும் அழகாக இருக்கும். ஸோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அந்த குளத்தை சுற்றி அந்த நூற்றுக்கணக்கான நாக சிலைகள்லாம் பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. உங்களுக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒரு இதில் பிரச்சனைகள் இருந்தால் கண்டிப்பாக இங்கே இந்த தலத்துக்கு வந்து வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுடைய கஷ்டங்கள்லாம் நீங்கும். நன்றி.